ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்யாஸ் ஹாப்பி கிச்சன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பேரிச்சம்பழத்தை வச்சு எப்படி உருண்டை செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, டேட்ஸு, முந்திரி, பாதாம், இது 3 தான் தேவை. டேட்ஸ் அதிகமாக இருக்கணும், முந்திரி பாதாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். இப்போ ஜாரில் பேரிச்சம்பழத்தை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அதுக்கப்புறம் முந்திரி பாதாம் போட்டுடலாம். போட்டு இதை நல்லா கரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். அரைச்சாச்சு, இப்படி தான் இருக்குது. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த மாதிரி அரைச்சா தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். டேட்ஸ் பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதில் டேட்ஸ் இருக்கிறதே தெரியாது. இது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் தான். இதில் கால்சியம் ப்ரோட்டீன்லாம் இருக்கனால இதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸ்கூலில் ஃபயர்லெஸ் குக்கிங் காம்படிஷன் வச்சா இந்த ரெசிபி செய்யலாம். இது ஒரு ஈஸியான ரெசிபி தான். அப்புறம் டேட்ஸில் இருக்க கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். அப்படியே போட்டு அரைக்கக்கூடாது. நமக்கு பிடிச்ச மாதிரி பிஸ்தா, வால்நட்டு, அந்த மாதிரி உலர்ந்த திராட்சை எது வேணுமாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.